இந்த வீடியோ பார்க்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்மளோட யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிட்டாச்சி பேக்கேஜ் மிஷினு 30 டன்னோடது. அதில் இருக்கிற 2 கம்ப்ரஸர்ஸு சேஞ்ச் பண்ண போகிறோம். கம்ப்ரஸர்ஸ் ஆல்ரெடி டிஃபெக்டிவ், அந்த கம்ப்ரஸர் நம்ம ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். இதான் அந்த கம்ப்ரஸர் பார்த்துக்குங்க. கோப்லாண்ட் கம்ப்ரஸரு ஸ்க்ரோல் மாடல் பார்த்துங்க. நல்லா அரௌண்ட் 25, அது ZR 125. ஏற்கனவே இந்த சிஸ்டத்தில் கம்ப்ரஸர் இருக்கிறது பெட் டைப்பு. அதை நம்ம ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். எப்படி பண்ண போகிறோம்னு பாருங்கள். சிம்பிளான ஒரு வீடியோ. ஃபஸ்ட்டில் அது மெயின் சப்ளை, பவர் சப்ளை ஆஃப் பண்ணணும். ஆஃப் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு சிஸ்டத்தில் உள்ள கேஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் பைப்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு கம்ப்ரஸரை வெளியில் எடுக்கணும். ஓகே. இதான் பாருங்கள் நண்பர்களே, இந்த கம்ப்ரஸர் தான் டிஃபெக்டிவ். இந்த 2 கம்ப்ரஸருமே நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். ரெண்டுமே டிஃபெக்டிவ். ஒரு யூனிட்டில் 2 சிஸ்டம் இருக்குது. இந்த சிஸ்டம் கம்ப்ரஸரும் டிஃபெக்டிவ். கம்ப்ரஸர் ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி கேஸ் ரிமூவ் பண்ணணும். சிஸ்டத்தில் உள்ள கேஸ் எல்லாம் எம்டி பண்ணிட்டு தான் நம்ம கட் பண்ணணும். ஓகே, அது சேஃப்டி. அப்படி தான் பண்ணணும். அதான்
கேஸ் சார்ஜ் பண்ணுது. கேஸ் சார்ஜ் பண்ணி சிஸ்டம் ஆன் பண்ணியிருக்கு. கண்ட்ரோல் இன்னும் வரல. 2 கம்பர்சர் எல்போ எல்லாம் போட்டு கரெக்டாக வெல்டு பண்ணியிருக்கு. லீக்கெல்லாம் பார்த்தாச்சு, லீக் இல்லை. R22 கேஸு. பாருங்கள், பழைய கம்பர்சர். இது டிஃபெக்டிவான கம்பர்சர் ரிமூவ் பண்ணது. ஹிட்டாச்சி பேக்கேஜ். சிஸ்டம் சால்வ் ஆகிடுச்சு. பாருங்கள், கேஸ் சார்ஜ் ஆகுது. ஃபஸ்ட்டு ஒரு கம்பர்சரில் கேஸ் சார்ஜ் பண்ணுது. நல்லா ரிட்டர்ன் வந்துட்டு நல்லா கண்டிப்பாக ஆப்ஷன்லாம் ஓகே. நம்ம வீடியோ அடிக்கடி நீங்கள் பார்க்கணுன்னா நண்பர்களே, நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ஏசி ப்ரொஃபஷ்னல்ஸு சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோவும் உங்களுக்கு அடிக்கடி பார்க்கலாம். பார்த்து வழியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய வேலைகள் எப்படி புரிஞ்சுக்கலாம். டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you for watching. Thank you very much.